இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாடல் ஜாக்கில் வந்து 20ங்கிற எம்ப்ராய்டிங் மிஷினு அடிஷ்னலாக ஜிக்ஜாக் மிஷினு. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்துருச்சு, ரேட்டு பெஸ்ட்டாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மிஷினோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கோம், பார்க்காத பார்த்துக்கலாம். இந்த மிஷினில் உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக ஸ்டேஜ் ஸ்டிச்சும் போட்டுக்கலாம், ஜிக்ஜாக் பண்ணிக்கலாம், அது போக நீங்கள் ஆரி ஃப்ரேம் மாட்டி நீங்கள் ஆரி ஒர்க்கும் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மிஷின் ஆன்லைன் எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இந்த மிஷின் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்ம கால் பண்ணி பெஸ்ட்டில் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு டெலிவரி வசதி இருக்குது.